அதிமதுரம் கிடைக்கும் சரிங்களா. ஸோ அதிமதுரமும் சிற்றரத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. 100 கிராம் வாங்கி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே வந்து சளிக்கு வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டு மூலிகை. நல்லா வந்து நம்ம கோழையெல்லாம் வந்து வெளியே எடுத்துகிட்டு வரும். ஸோ இந்த பவுடரை வந்து என்ன பண்ணலான்னா சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் உள்ளுக்கு கொடுத்துட்டு வரலாம். இல்லை சுடு தண்ணியில் கொடுக்கும்போது அவங்க குடிக்கல அப்படின்னா வந்து தேனில் 1 ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் பண்ணி டெய்லி 2 வேளை வந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சளி இருமல் எல்லாமே வந்து நல்லா கம்மியாக ஆரம்பிக்கும்.